ரீசெண்டாக Portronics பிராண்ட்ல Snapcase இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு குயிக்காக பார்த்தோம். 60 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட USB-C to USB-C கேபிள் ஒன்று இருக்கு. USB-C to லைட்டிங் போர்ட் அடாப்டர், USB-C to மினி USB-A அடாப்டர், USB-C to USB-A அடாப்டர், ஒரு சிம் எஜெக்ஷன் டூல், அப்புறம் ஒரு SD கார்டு அண்ட் 2 நானோ சிம் ஸ்டோர் பண்ணுறதுக்குள்ள ஸ்டோரேஜ் ஸ்பேஸ். இந்த அடாப்டர்ஸ் யூஸ் பண்ணி 6 டிஃபரெண்ட் காம்பினேஷன்ல இந்த USB-C கேபிளை மாடிஃபிகேஷன் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் USB-A to USB-C, USB-A to லைட்டிங் போர்ட், USB-A to மினி USB-A, USB-C to லைட்டிங் போர்ட், USB-C to மினி USB-A. இந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்க USB-C கேபிள் 60 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் சப்போர்ட்டும் பண்றதுல உங்க வீட்டில் Android, iPhone இந்த மாதிரி டிஃபரெண்ட் காம்பினேஷன் ஃபோன் இருக்கும். நீங்க ஃபாஸ்ட் சார்ஜும் டேட்டா ட்ரான்ஸ்ஃபரும் ஈஸியாக பண்ணிக்கணும். நீங்க ட்ராவல் பண்ணீங்கன்னா ட்ராவல் டைம்ல கிளம்சியா நிறைய கிலோமீட்டர் எடுத்து போறதுக்கு இந்த பர்டிகுலர் பாக்ஸை நீங்க கேரி பண்ணலாம். இதுல இன்பில்ட் மிரர் இருக்கிறதால ட்ராவல் டைம்ல இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். உங்க கார்ல நீங்க பர்மனென்ட்டாவே வச்சுக்கலாம். இன் கேஸ் உங்க கார்ல டிஃபரெண்ட் ப்ராடக்ட்ஸ் வித் டிஃபரெண்ட் போர்ட்டை சார்ஜ் பண்ற சிச்சுவேஷன் இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்க சார்ஜ் போட முடியும். இந்த ப்ராடக்ட்டோட பேக் சைடுல மொபைல் ஸ்டாண்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உங்க ஃபோனை வெர்டிகலாவோ இல்ல ஹரிசாண்டலாவோ பிளேஸ் பண்ணி ஒரு மொபைல் ஸ்டாண்டா யூஸ் பண்ண முடியும். இது என்னோட பர்சனல் ஐபோன் அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ்ல யூஸ் பண்ணி பார்த்தேன். ரொம்பவே நல்லா ஒர்க் ஆச்சு. நம்ம ரிவ்யூ பண்ற ப்ராடக்ட்டோட லிங்க்ஸ் எல்லாம் நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். லிங்க் வந்து யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு கனெக்ட் வித்